கீழே போயிட்டு அப்படி நான் அவர் மறுபடியும் இழுத்துட்டு வந்து உட்கார வச்சுருக்கேன். நக்கலை பற்றி எப்படின்னு இருக்கட்டும். கைஸ், இதுதான் வந்து தந்தூரியோட கிச்சன் செட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பார்பிக்யூ ஃபிஷ் பண்ணிகிட்ருக்காங்க. பார்பிக்யூ ஃபிஷ் தானே ப்ரோ? பார்பிக்யூ ஃபிஷ். ஸோ இதுதான் வந்து தந்தூரியோட பார்பிக்யூ ஃபிஷ், அவங்களோட ஸ்பெஷல் ஐட்டமும் கூட. ஸோ அதை அவங்க இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது போகலாம். போதும், பிக்சர்லாம் வேணாம். மலையாளம் பேசிவிட்டேன். கைஸ், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சிக்கன் ட்ரம் ஸ்டிக் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ரெடி பண்ணி முடிச்சிட்டாரு. எடுத்து கையில் வச்சுருக்காரு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சும்மா ரெட்டிஷாக கலராக பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இதோட அவங்க செக்ஷன் வந்து என்ன செக்ஷன், ஒரு செக்ஷன் சொல்கிறாங்க. ஸோ இந்த செக்ஷன் தான் வந்து இவங்களுக்கு வந்து சைனீஸ் ஃபுட்டு ரெடி பண்ணுற செக்ஷன். ஸோ ட்ரம் ஸ்டிக்கு தென் அது போக மற்ற ஐட்டம்ஸ்லாம் இங்கே தான் ரெடி பண்ணுறாங்க அவங்க. இதுதான் அவங்க சைனீஸ் செக்ஷன். டிராகன் சிக்கன் ரெடி பண்ணிட்டாரு. அவர் எடுத்து போட்டுட்ருக்காரு கூட. டிராகன் சிக்கன் இதை நான் சாப்பிடும்போது பார்க்கலாம் நம்ம கூட. பாவம் பசங்களை லைட்டு பிடிக்க விட்டு இல்லை லைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆம்பியன்ஸ் தெரியட்டும் மக்களுக்கு. சூப்பராக இருக்கு ஆம்பியன்ஸ். ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு. ஸோ என்னென்ன ஃபுட்டு வந்திருக்குன்றதை நம்ம அவரை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஹலோ சார், உங்கள் நேம் சார்? ஜான். ஓகே சார். ஸோ என்னென்ன ஃபுட்டுன்னு ஒன் பை ஒன்னாக சொல்லுங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னது இது? டிராகன் சிக்கன் சார். ஸோ டிராகன் சிக்கன். தென் இது சார்? தந்தூரி சிக்கன் சார். ஸோ இது தந்தூரி சிக்கன். ஓகே. இது பார்பிக்யூ சார். இது பார்பிக்யூ உங்கள் ஸ்பெஷல். ஓகே. தென் இது சிக்கன் ட்ரம் ஸ்டிக். தென் கடாய் சிக்கன் சார். ஓகே. ஸோ தென் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். ஸோ நான் குல்ஷா. ஓகே, குல்ஷா நேம் வந்து. ஓகே. ஸோ அவர் எல்லாமே சொல்லிட்டாரு. ஸோ நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்டு இது தான். நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம். ஃப்ளாஷ் லைட் வச்சுருக்கோம். இப்போ ஃப்ளாஷ் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அவங்களோட ஆம்பியன்ஸ்லேயே சாப்பிட ஆரம்பிச்சிடும். சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ப்ரோஸ் 2 பேர்த்தையும் இன்வைட் பண்ணிடுவோம். தென் கேமரா பாய். டேய் வாடா டே. இவர் தாங்க அந்த கேமரா பாய். உங்கள் நேம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். வணக்கம் மக்களே. வணக்கம். தென் அவர் வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பிரவீன் ப்ரோ. எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது. இப்போ இருக்கட்டும், சாப்பிட்லாமா? ஓகே. நான் பேசாமல் பின்னாடி போயிடுறேன். ரொம்ப வெக்கம் வருது கேமராடி. எப்படி நீங்கள் இவ்வளோ நாள் சமாளிச்சிங்கன்னு தெரியல. நடிக்கிறான், அதெல்லாம் நம்பாதீங்க. அவரோட இன்ஸ்டா பேஜ் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகே, எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணலாம்?
அங்கே பாரு ட்ராகன் சிக்கன் கூறு போட்டு சரி நான் ட்ரம் ஸ்டிக் போகிறேன்ப்பா நான் டேஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் ட்ரம் ஸ்டிக் டேஸ்ட் பண்ணுங்கள். எப்படி நீங்கள் ஒவ்வொன்றா டேஸ்ட் பண்ணுங்கள். ஆளாளுக்கு ஒன்று பண்ணுறாங்க, நம்ம இதை பண்ணுவோம். நம்ம இது என்ன சொன்னாங்க, பாபிக்யூ. அது இதெல்லாம் பார்த்து நம்மளுக்கு வயிறு எரிய போகுதுன்னு நினைக்கிறேன். நான் ஒன்றும் பண்ணலைங்க சாமி. இவர் தம்பி தான் ஆர்டர் பண்ணாங்க எல்லாம் ட்ரம் ஸ்டிக். ஆமாம். ஸோ அதோட நான் வச்சுருக்கேன் பர்த்டேக்காக. இல்லைங்க அதெல்லாம் இல்லைங்க, சும்மாங்க அது அதெல்லாம் நம்பாதீங்க நீங்கள். அவன் சும்மா சொல்கிறான். ஸோ அந்த ட்ரம் ஸ்டிக்கோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கேமராட்ட காட்டுறேன். நல்ல ஒரு நார்மல் மைல்டு டேஸ்ட்டு ப்ளஸ் அந்த ஸ்பைசினஸ் அதிகம்லாம் இல்லை. ஸோ சூப்பராக இருக்குது இந்த டேஸ்ட்டு. ஸோ அந்த மீட் வந்து சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வேறு ஏதோ பண்ணிருக்காரு, அவன் தனியாக பண்ணுறான். இந்த மீட் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாகவும் வருது. கடிச்சு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரஃப்னஸ்லாம் எதுவும் கிடையாது, நல்லா சாஃப்டாக இருக்குது. சொல்லுங்கள் எதாவது சொல்லுங்கள். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா தந்தூரி ரொம்ப சைனாக இருக்குது. சொல்லுங்கள். இல்லை ஒன்றும் இல்லை, ரொம்ப வெக்கப்படலாம் நடிக்கிறான், எதுவும் நம்பாதீங்க. எனக்கு லட்சமாக வெக்க வருது, நீங்களும் பிடிச்சிக்கோங்க, எனக்கு வேலை. இப்போ பார்த்தீங்களா கேமராக்கு முன்னாடி ஒன்று வச்சுட்டு நான் எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு, இதுதான் என் பிரச்சனை. சும்மா இது அவருக்கு ஸ்டோரி, ஸ்கீம் பே, டைரக்ஷன் எல்லாமே நான் தான், ஸ்கிரிப்ட் போதை கொண்டு. ஆமாம் நம்ம ஸ்கிரிப்ட் பயங்கரமாக பண்ணிட்டோம். ஆஃப்கோர்ஸ். அங்கே ஒரு ட்ராகன் சிக்கன் சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அதில் என்னென்ன ஃப்ளேவர் இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லி பார்க்கலாம். டொமேட்டோ இருக்கிறது எல்லாமே இருந்துச்சு. எப்படி சொன்னால் பார்த்தியா ஃப்ளேவரு. ஸோ ட்ராகன் சிக்கன் நல்லா அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் சொல்கிறான். நானும் அதை சாப்பிட்ல, சாப்பிட்டு பார்த்துறேன். அதுக்கு பேர் குளிச்சி, நான் இல்லை, நமக்கு தெரிஞ்சது நாடு தான்ப்பா. லெட்ஸ் கோ வித் ட்ராகன் சிக்கன். இது எனக்கு இன்னும் எப்படி திரும்ப இருக்குது, நம்ம முனியாண்டி விலாஸில் உள்ள பூந்து அடிஷன் அவுட் வாங்கி தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குறான்னு தம்பி. இல்லை ஒரு குளிச்சி எடுங்க. எல்லாத்தையும் குளிச்சி ப்ரோ நம்ம எல்லாம் குறுகுன்னு பார்க்குறாங்க. அவங்களும் சாப்பிட தான் வந்திருக்காங்க, நம்மளும் சாப்பிட தான் வந்திருக்கோம். இல்லை இவங்க ஏதோ அன்னதானம் போடுறது உள்ளே பூந்து அடிக்கிட்டு அது மாதிரியே பார்க்குறாங்க நம்மள. பட் டேஸ்ட் வைஸ் கைஸ் நான் அந்த குளிச்சி ப்ளஸ் ட்ராகன் சிக்கன் டேஸ்ட் பண்ண போகிறேன். குளிச்சி ப்ளஸ் ட்ராகன் சிக்கன். ஆனால் இதில் வந்து ஒரு டம்மா இது என்னது லைட்டிங் கிடையாது, டிம்மாக தான் தெரியும். நான் ட்ரம் ஸ்டிக் காட்டிக்கிறேன் மட்டும். ட்ரம் ஸ்டிக் ட்ராகன் சிக்கன். இந்த ட்ராகனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பைசினஸ் ப்ளஸ் ஸ்வீட்னஸ் அது ரெண்டு ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது, மீடியமாகவும் இருக்குது. யார் வேணும் இந்த குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாமா அதெல்லாம் இல்லைலாம். ஸோ நீட்டாக இருக்குது. அது என்னென்னா அந்த கேப்சிகமோட ஃப்ளேவர், ஃப்ளேவர்ஸ். ஸோ 2-3 கேப்சிகமோட இது எனக்கு தெரியுது, ரெட்டு, க்ரீனு தென் எல்லோ. ஸோ இந்த 3 கேப்சிகமும் ஆட் பண்ணியிருக்காங்க அதுக்குள்ளே. ஸோ அது நல்லா தனியாக தெரியுது. அதுதான் வந்து இந்த இது வந்து சைனீஸ் ஃபுட்டு, சொல்ல மறந்துட்டேன், சைனீஸ் ஃபுட்டு ட்ராகன் சிக்கன். கண்டிப்பாக வந்துங்க ட்ரை பண்ணலாம் ட்ராகன் சிக்கனை. அங்கே ஒருத்தன் கடைசியாக எதுவுமே சொல்ல மாட்டான். அவர் சாப்பிட்றதுல பிஸியாக இருக்குது. நாங்கள் ஏன் இவ்வளோ மெதுவாக பேசணும் அப்படின்னா இந்த இடத்தோட ஆம்பியன்ஸ் அந்த மாதிரி மெதுவாக தான் பேசணும். நான் கடைசியாக காமிக்கிறேன் இதெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் சாப்பிட சொன்னால் ஒன்று சாப்பிட்டுருக்கேன். நான் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுறேன் எனக்கு இப்போ. ஸோ பார்பிக்யூ நான் டேஸ்ட் பண்ணுறது தெரியுதா? இப்போ தெரியுது. ஓகே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்லோ மோஷனில் காமிச்சிரு. காட்டிடுவோம். அவங்க ஓன் பார்பிக்யூ என்னதான் டேஸ்ட் அப்படி இருக்குன்னு நான் நினச்சேன். பட் நான் நினச்சதை விட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக நல்லா மீட்டாக இருக்குது. ஸோ இந்த மீட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் அந்த மீடியம் லெவலில் இருக்குது. ஸோ இது நம்ம அந்த நான் ரொட்டி கூட வச்சு சாப்பிடலாம். ஸோ அதுக்கு நல்லா இருக்குது, நல்லா ஜூஸியாகவும் இருக்குது. ஸோ பார்பிக்யூ ஸ்பெஷல். இதில் என்ன மசாலா மேட்னா அவங்க ஓன் மசாலா மேட் தான் சொல்கிறாங்க. பட் எனக்கு அந்த ஃப்ளேவர் வந்து வித்தியாசம் இருக்குது. நீங்கள் தானே பார்பிக்யூ சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை நான் நைஸாக இருந்துச்சு, அது செய்கிறப்பயே பார்த்தோம். ஃபயர் வச்சுலாம் செஞ்சு பங்கம் பண்ணிட்டானுங்க. ரிவ்யூ பண்ண சொன்னால் தமாஸ் பண்ணிட்டுருக்கானுங்க தனியாக. ரிவ்யூ இல்லை உண்மையிலே ஒத்துக்கிறேங்க. கேம்ப் பின்னாடி என்ன வேணால் பேசிக்கலாம், சும்மா இதை பண்ண அதை பண்ண முன்னாடி வந்துட்டாலும் ஐயோ சுத்தமாக வரல.
முடியல. அதுவே அங்கே தனியாக எதோ சாப்பிட்டுருக்காரு, என்னன்னு கேளு. அப்பீல்ந்து சாப்பிட்டு மட்டும்தான் இருக்காரு. ஏதாவது சொல்லுவான்னு அவனை வர சொன்னா. பசிக்குது சாமி, விடுங்க சாமி. இந்த நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து தந்தூரி இருந்தால் பார்க்கலாம். தந்தூரி லெக் பீஸு அவனை ஒன்று வைக்க சொல்கிறான். நான் சும்மா டேஸ்ட் மட்டும் பண்ணிட்டு நான் வச்சிடறேன். ட்ராகன் சிக்கன்லாம் வர வேணும், யாரும் வந்துடுறாங்க. இது கேமரா வந்து கரெக்டாக காமிக்க முடியல, என்னால் இந்த ஆம்பியன்ஸு. ஸோ தந்தூரி தனித்தனியாக பிரிச்சுட்டேன். ட்ராகன் சிக்கன் ஸ்வீட்னஸோடு சேர்ந்து அப்படியே ஒரு ஸ்பைசினஸ், மாஸ், கிராஸ். தந்தூரியிலும் வந்து அவங்க அந்த மசாலா மேடு பார்த்தீங்க அப்படின்னா வேறு மசாலா மேடு தான். ஸோ ஒவ்வொரு சிக்கனுக்கும் அந்த மசாலா மேடு டிஃப்ரெண்ட் வேரியன்ட்ஸ் காமிக்கிறாங்க. நல்ல வெரைட்டி தான். ஸோ நான் கூட என்னவோ நினச்சேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபுட்டு, சாட்டிஸ்ஃபைடான ஒரு டேஸ்ட்டு. ஸோ தந்தூரிவாலா வேறு லெவல் தான் வைங்க எப்பயுமே. நான் இப்போ கடாய் சிக்கன் டேஸ்ட் பண்ணுறேன். கடாய் சிக்கன் நான் மறந்துட்டேன், இப்போ டேஸ்ட் பண்ணுறேன். இது கடாய். ஸோ உங்கள் கடாய் சிக்கன் சாப்பிட்றோம். அவர் இருக்கார், நான் கேட்குறேன் இருங்க அவர்கிட்ட. நானும் கடாய் சிக்கன் எடுத்துக்கிறேன். அதான் சப்பாத்தி. அந்த கடாய் சிக்கனோட டேஸ்ட்டு வந்துட்டு அது ஒரு மாதிரி இருக்குது. அது என்னென்ன ஆட் பண்ணியிருக்கீங்க அவரே கேட்கல. என்ன இது என்ன போட்டுருக்குது கடாயில்? ஒயிட் கிரேவி, எல்லோ கிரேவி, ரெட் கிரேவி. ஒயிட் கிரேவி, எல்லோ கிரேவி, ரெட் கிரேவி. ஸோ ஒயிட் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கேஷ்யூனஸ் அண்ட் ரெட் வந்துட்டு டொமேட்டோ பேஸ்ட் ஐட்டம்ஸ். ஸோ சூப்பராக இருக்குது. இந்த ஸ்பைசினஸ், நல்ல ஸ்பைசினஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ அந்த குளிர்ச்சி தானே அது பேர்? குளிச்சா. சாரி, நான் எவ்வளோ குளிச்சின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு பேர் குளிச்சா. அது ரொட்டின்னு சொல்லலாம்ல. நான் குளிச்சா ரொட்டி, அதை நான் சப்பாத்தின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஓகே. ஸோ அது கூட இந்த கடாய் சிக்கன், ஸோ இந்த கிரேவியோடு சாப்பிடும்போது அது நல்ல டேஸ்ட் வருது. சூப்பர். ஸோ எனக்கு ஓவரால் ஃபுட் வைஸ் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ஸோ எங்கே சாப்பிட்டு ரைஸ் சாப்பிட்டு எனக்கு அப்புறம் கண்டிப்பாக. ஸோ கைஸ், அவர் எல்லாமே சாப்பிட்டு மொத்தமாக ஒரு ரிவ்யூ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ நான் சாப்பிடும்போது நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன் எல்லா ரிவ்யூ நல்லா இருக்குன்ட்டு. ஸோ என்ன ரைஸ் பேலன்ஸ் இருக்குது, தென் கடாய் சிக்கன். ஸோ இது ரெண்டையும் நான் சாப்பிட்டுட்டு நாங்கள் முடிச்சுட்டு ஓவரால் ரிவ்யூ சொல்கிறோம். பாருங்கள் மக்களை, கூட்டம் வந்து இவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க, தரவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் சாப்பிடும்போதே ஓரமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். சரி, ஓகே, நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கு மேலே வெளியில் போய் பேசுவோம். சரி, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நானும் சாப்பிட போகிறேன், நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஊரே நம்மள தான் பார்க்க யாரா உனக்கு. ஹோட்டலில் இருக்க எல்லா டிஷ்ஷுமே வாய்ப்பு ஊடு கட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் டேபிளில் இடமே இல்லை, அதான் முக்கியமான விஷயம். எதாவது வந்தால் ஒரு டிஷ்ஷு 2 டிஷ்ஷு சாப்பிட்டு போவாங்க. இங்கே எல்லாத்தையும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. சரி, ஓகே, நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வெளியே போய் பார்ப்போம். முக்கியம் ஃப்ரீலாம் இல்லை, காசு கொடுப்போம். அது சொல்லியிருக்கேன், ஃப்ரீயில் அடிச்சுக்க போகிறாங்க. ஆமாம் மக்களே, இது பேமெண்ட்டு. இவன் சொன்ன மாதிரி ட்ரீட்லாம் கிடையாது, நான் தான் பே பண்ணிருக்கு. வச்சிடலாம், பார்க்கலாம். பே பண்ணும்போது எவ்வளோ வருது, என்ன ப்ரைஸ் ரேஞ்சு, இதெல்லாம் அஃபோர்டபுளாக என்னங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வெளியில் போய் சொல்கிறேன். கம்பெனி பாலிசி வெளியே சொல்லக்கூடாதுங்கிறாங்க. நான் வெளியில் போய் உங்களுக்கு நான் வேறு என்ன சொல்கிறேன். ஸோ ஓகே, பாய். முக்கியமாக ஒன்று கொடுங்க. தலைவர் ஒரு நேரம் அங்கே வெள்ளையாக ஒன்று இருக்குது, என்னன்னு கேட்டுட்டு இருந்தாரு. மயோனிஸா அந்த சட்னி இல்லை, அவர் எல்லாம் சார் சொல்லார். அந்த தயிர் கொஞ்சம் எடுறா அப்படி. தயிரா? மைனஸு எனக்கே மைனஸ்ன்னு தெரியாது. நான் பழைய வீடியோவில் அது சீஸ்ன்னு சொல்லி வச்சுருக்கேன். இல்லை இவங்களே வச்சுக்கிட்டு நான் ஃபுட் ரிவ்யூ எடுக்க வந்தேன். பார்த்தீங்களா மக்களே, இவன் என்ன தெரியுமா சொன்னாங்க, சப்பாத்தி சரி, நான் சாப்பிட்டு வெளியே போய் சொல்கிறேங்க. உங்களுக்கு ஆளாளுக்கு ஈக்குவல் டேமேஜ் பண்ணிட்டோம், போதும். இதுக்கு மேலே வெளில பேச நம்ம துரத்திடுவாங்க. சாப்பிட்டு போயிடலாம். பாய். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டானுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த டேபிளில் வந்துட்டு ஒரு மாதிரி தூர் வாரி போட்டு உட்காந்துருக்கானுங்க. காட்டுறோம், அதையும் நான் காட்டுறேன். இப்போ அதுக்கு முன்னாடி பாருங்கள் என்ன டயர்டாக உட்காந்துருக்கான்னு மட்டும் பாருங்களேங்க. அவரு தான் டயர்டு. நான் தான் ஏமாந்தவனா. ரொம்ப டயர்டாக தூங்கினா சாப்பிட்டு டயரில் தூங்கலாம். இது எப்படி தூர்வாரி போட்டிருக்கானுன்னு பார்க்குறேன் பாருங்கள். ஏன்னா இனிஷியலாக நீங்கள் அந்த வியூ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எத்தனை ஃபுட் இருந்துச்சுன்னா இப்போ டேபிளில் என்ன இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இவங்கெல்லாம் ஸ்மால் பாய்ஸுங்க. ஒரு வாய்க்கு ஃபுட் ரிவ்யூக்கு இது இந்த மூஞ்செல்லாம் ஆவே ஆகாது.
சும்மா சொல்கிறாங்க. இல்லை எதை ஆரம்பிச்சதே நாமா இப்போ போய் சொல்கிறான். ஆரம்பிச்சது எல்லாம் அவராக இருக்கட்டும். பாதியில் தொடவே முடியல விட்டுருங்க சொன்னீங்கன்னா ஃபுட்டு வந்துட்டு ஸோ அல்டிமேட்டாக நல்லா இருந்துச்சு. ஸோ அதுதான் நான் வந்து ஃபைனலாக சொல்லுவேன். இவனுக்கு ஃபுட்டு நல்லா இல்லைனா இவனுக்கு இப்படி சாப்பிட மாட்டானுங்க. எல்லாம் தூர் வரைக்கும் முடிச்சிட்டானுங்க. இப்போ டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபைனல் டச் கேட்குறானுங்க. ஸோ இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோலி சோடா. ஸோ கோலி சோடா நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கலாம். 3 கோலி சோடா சொல்லியிருக்கேன். அது வந்துகிட்டு இருக்குது, பார்ப்போம். ஸோ கைஸ், ஸோ கடைசியாக கோலி சோடா கலியன் கோலி கலியன் இல்லை காளையன் கோலி சோடா நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. இது வேணும், பன்னீர் வேணுமா, சிஞ்சர் வேணுமா? 2 இருக்குது. சிஞ்சர் வேணுமா? சிஞ்சரே வச்சு நீயே வச்சுக்கா. ஃபஸ்ட் டைம் கோலி சோடா ஓப்பன் பண்ணுறேன். அடி இல்லை ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப வேகமாக அடி ஓப்பன் பண்ணு. கம்ப்ளீட்டு கை பிடிக்குதுண்ணா. இப்படி வச்சு அடிச்சுக்குவோம் கையில். சரி நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், குடிச்சிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது பன்னீர். ஜிஞ்சர் இது சூப்பராக இருக்குது. காரம் லைட்டாக ஏறுது. கிரேப்ஸ் வந்து இப்படி சுமாராக தான் இருக்கா. கிரேப்ஸ் வந்து சுமாராக தான் இருக்கா. பட் பன்னீரும் நல்லா இருக்குது. ஸோ இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 50 years பேக் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்களாம். ஸோ காளையன் கோலி சோடா. ஓகே, நம்ம வெளியே மீட் பண்ணுவோம் அதுக்கு மேலே. கைஸ், அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. வெளியே வந்துட்டோம், எல்லாருமே வந்துட்டோம். இவர் கேம் பாய் வந்து நம்ம கேம்ப் பிடிக்க மாட்டேன்ட்டார். ஸோ ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே குறை சொல்கிறதுக்குலாம் இல்லை, எல்லாமே நல்லா இருந்துச்சு. அஃபோர்டபுள் ப்ரைஸும் கூட. தென் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னும் வேறு என்ன சொல்கிறது, ஃபுட்டு எல்லாமே சூப்பர். அவ்வளோ நாங்கள் சாப்பிட்ட ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடாய் சிக்கன். தென் அது போக வேறு என்ன சாப்பிட்டோம் சொல்லு. குளிக்கணும் இல்லையோ என்னமோ. ஓகே, ஸோ அந்த ரொட்டி. தென் அது போக பார்த்தீங்க அப்படின்னா பார்பிக்யூ சிக்கன், தென் தந்தூரி, தென் அந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். அதை நான் சொல்ல மறந்து வீடியோவில் காட்டவும் மறந்துட்டேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ஓகே, வந்து ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். நான் அடிக்கடி வந்து என் ஃபேமிலியோட ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். நீங்கள் பண்ணிடலாம். நீங்கள் நாங்கள் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து பாருங்கள், ரெடி, நீங்களும் வந்து பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அவ்வளோதான், கிளம்ப வேண்டிய டைம் வந்துச்சு. பாய். ஸோ மறக்காமல் மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிடுறேன், நான் ஃபஸ்ட்டு பண்ணிடுறேன். இத்தனை நாள் பண்ணாங்குமா. ஸோ நீங்களும் பண்ணிடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபோனை கீழே போடுங்க. அவர் போகும்போது ட்ரை போட கீழே போட்டுருவாரு. டாட்டா சொல்லிடுங்க. பாய்.